அப்பாவின் கண்ணீர் என்றும் ஆனந்த கண்ணீராக வரட்டும். சில பிள்ளைகள் வளர வளர தகப்பனையே எதிரியாக நினைக்கிறார்கள், அப்பாவிடமிருந்து விலகுகிறார்கள். அப்படி இல்லாமல்தான் தடுமாறினாலும் பிள்ளைகள் தடுக்கி விழும்போது தாங்கி பிடிக்கும் அம்மாவின் கண்ணீர் எப்போதும் ஆனந்த கண்ணீராக இருக்க வேண்டும். எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும்தான், அதற்கு இணை வேறு எதுவும் இல்லை. விழுதுகள் வேரை தாங்கும், ஆனால் வேர் மட்டுமே அதை வாழ வைக்க முடியும். கணவன் மனைவி உறவு வேர் போல்தான். எப்போது நாம் போடும் திட்டம் தோல்வியுறுகிறதோ அப்போதே தனக்கும் மேலானவன் ஒருவன் அதை நடத்துகிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பிரிந்தவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், அவர்களால் தான் தனிமையை புரிந்து கொள்ள முடியும். வெறுத்தவர்களுக்கு நன்றி, உங்களால் நேசிப்பதை குறைத்து கொண்டேன். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி கூறுங்கள், அவர்களால் எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள்ளுங்கள். பழித்தவர்களுக்கு நன்றி கூறுங்கள், அவர்களால் உங்கள் பலவீனத்தை உணர முடிந்தது. உண்மை இல்லாத உறவுகளிடமிருந்து ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருந்து பெற்றவர்களின் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாற்றுமாறு நடந்து கொண்டு சந்தோஷமாக வாழ்வாங்க வாழ வாழ்த்துக்கள்.